ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூத்தலே ஸ்வயம் ரூபகதா மஹ்யம் ததாதி பதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீகுரோ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்श्च ஸ்ரீரூபம் சாக்ர ஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்श्च. हे कृष्णा करुणा सिंधो दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांद राधा कांद नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पासत्य देश दारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. थैंक यू प्रभु जी. हरे कृष्णा. जय राधा माधव कुंज बिहारी गोपीजन वल्लभ गिरिवरधारी. जय राधा माधव कुंज बिहारी गोपीजन वल्लभ गिरिवरधारी. यशोदानंदन ब्रज जन रंजन यमुना तीरवनचारी. जय राधा माधव कुंज बिहारी गोपीजन वल्लभ गिरिवरधारी. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवाद पाश्चात्यदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. मूकं करोति वाचालं पंगुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुदीनदारं माधवं श्री चैतन्य ईश्वरम्. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा प्रभु जी. हरे कृष्णा प्रभु जी. हरे हरे कृष्ण प्रभु जी. कृष्णा. हरे हरे कृष्णा कृष्णा प्रभु जी. प्रभु जी. हरे कृष्णा हरे माता जी. कृष्णा प्रभु जी. हरे कृष्णा माता जी. ஓகே, ஸோ இன்னைக்கு லாஸ்ட் செக்ஷன் அத்தியாயம் 18 லாஸ்ட் சாப்டர் லாஸ்ட் செக்ஷன் பார்ப்போம். அத்தியாயம் 18 தலைப்பு முடிவு துறக்கம், முடிவு துறவின் பக்குவம். இதில் வந்து 5 செக்ஷன் இருந்தது இல்லையா. ஃபர்ஸ்ட் செக்ஷனில் கர்மா ஞான யோகம் ஸோ சுருக்கம் பார்த்தோம். அப்புறம் 2வது செக்ஷனில் முக்குணங்கள் பற்றி பார்த்தோம். தேர்ட் செக்ஷனில் என்ன பார்த்தோம்னா செயல்படுபவர்களிலேயே யாரும் பக்குவமானவர் அப்படின்னு பார்த்தோம். ஸோ செயல்படுபவர்களை பக்குவமானவர்கள் எப்படி ஆரம்பித்தாங்க? கிருஷ்ணர் என்ன சொன்னார்? 4 விதமான வர்ணங்கள் என்னால் உருவாக்கப்பட்டது. எதன் அடிப்படையில்? குணங்களுடைய
குணத்தின் அடிப்படையில் தானே? குணத்தின் அடிப்படையிலே. குணம். இதுக்கு நம்ம ரிலேட்டடா இதே மாதிரி ஒரு ஸ்லோகமும் 4th சாப்டர்ல 13வது ஸ்லோகம் கூட நம்ம பார்த்தோம். கரெக்டா? அங்கேயும் இதே தான் சொல்றார். ஜட இயற்கையின் முக்குணங்களால் 3 விதமான சாரி 4 விதமான வர்ணங்கள் என்னால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பகவான் சொல்றார். ஆனா அந்த 4 விதமான வர்ணங்கள்லையும் அப்பாற்பட்டவன் தான் நான் அப்படிங்கிறதையும் பகவான் அந்த 4.13வது ஸ்லோகத்துல சொல்றார். அதே தான் இங்கேயும் சொல்றாரு. எதன் அடிப்படையில? குணத்தின் அடிப்படையில, அவங்களுடைய சுபாவத்தின் அடிப்படையில 4 விதமான வர்ணங்கள் இருக்கு. அவங்க 4 விதமான மக்களுக்கும் அவங்களுடைய கடமைகள் இருக்கு. அதை செஞ்சு அவங்க பக்குவம் ஆவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கடைசியில 18.55ல பகவான் என்ன சொன்னாரு? ஆஹ் எதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எது மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க? பக்தி தொண்டு தான். பக்தி தொண்டு. பக்தி தொண்டு மட்டும்தான் அப்படின்னு. ஸோ பக்தியா மாம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ பக்தி தொண்டால மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? பகவானை உள்ளதை உள்ளபடி ஃபுல்லா அறிய முடியும். மற்றவங்களால பகவானை ஃபுல்லா அறிய முடியாது. ஸோ பக்தி தொண்டால மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? இறைவனோட திருநாட்டுக்கு போக முடியும். மற்ற தொண்டுனால என்ன பண்ண முடியும்? அவங்களால அந்த பிரம்ம ஜோதிக்கு தான் போக முடியும். ஸோ இறைவனோட திருநாட்டுக்கு போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? பக்தி தொண்டி ஃபாலோ பண்ணணும். ஸோ இறைவனோட திருநாடு எப்படி இருக்குங்கிறது கூட பார்த்தோம். சத்து சித்து ஆனந்தமா இருக்கும் அப்படிங்கிறது கூட நம்ம பார்த்தோம். அடுத்தது நேத்து என்ன பார்த்தோம்? பகவானுக்கான அன்பு அப்படிங்கிற செக்ஷன்ல 10 ஸ்லோகங்கள் 56லேருந்து 66 11 ஸ்லோகங்கள் பார்த்தோம். அதுல என்ன சொல்றாங்க? எப்படி நீங்க பக்தி தொண்டு செய்யணும்? நீங்க எல்லா செயல்களையும் என்னை சார்ந்தே செய்யுங்க அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாரு? கிருஷ்ணர் இன்னும் சொல்றாங்க அர்ஜுனன்ட்ட, நீ என்னுடைய நண்பன், நீ என் மேல பொறாமை இல்லை அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்றேன்? உனக்கு மிக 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 ரகசியமான ஒண்ண அறிவை மிக மிக ரகசியமான அறிவை நான் உனக்கு சொல்ல போறேன் அப்படிங்கறது கூட சொன்னாரு. அப்ப 65 66 ஸ்லோகங்கள் மிக மிக ரகசியமான அறிவை வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. கரெக்டா? அடுத்தது இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்? 67 இறுதி விளைவு. கரெக்டா? ஹலோ, ஹரே கிருஷ்ணா, ஒரே நிமிஷம். ஓகே. ஸோ இறுதி விளைவு ஸ்லோகம் நம்பர் 67லிருந்து 78 வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுலயுமே உபபிரிவுகள் சப்செக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இறுதி விளைவு 5வது செக்ஷன்ல ஃபர்ஸ்ட் சப்செக்ஷன் என்னன்னா, யார் இந்த இதை பெற முடியும், யார் இந்த ஞானத்தை பெற முடியும் அப்படிங்கிறத பத்தி பகவான் சொல்ல போறாரு. அடுத்தது இந்த ஞானத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க, விநியோகிப்பவர் யார் யாரு அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த ஞானத்தை படிப்பவர்கள் பத்தி சொல்றாங்க. இந்த ஞானத்தை நம்பிக்கையுடன் கேட்பவர்கள் பத்தியும் சொல்றாங்க. கடைசியில் உன்னத மங்களம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் 18.67 யார் இதை பெற முடியும்? ஃபர்ஸ்ட் யார் வாசிக்கிறீங்க? ஆனந்தி மாதாஜி. மதனா மாதாஜி நேம்ஸ் வந்து சாட்ல போட்டுருங்க, அவங்க வரிசையை வாசிச்சுட்டோம் மாதாஜி. ஓகே பிரபுஜி. இதம் நாத பஸ்காய நா பக்தாய கதாச்சன நா சாசுருசவே வாக்யம் ந சமாம்யோ அப்யசு சுயதி. இந்த ரகசிய ஞானம் தவமில்லாதவர்களுக்கோ பக்தி இல்லாதவர்களுக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ என் மீது பொறாமையுள்ளவருக்கோ ஒருபோதும் விளைவிக்கப்படாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இந்த ஞானம் யாரால பெற முடியும், யாரால பெற முடியாது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறாரு. யாராலெல்லாம் பெற முடியாது பாருங்க. ஒரு நிமிஷம். இந்த ரகசியம் ஞானம் வந்து யாரால் தவம் பண்ணாம இருக்கிறாங்களோ, இல்ல பக்தி பண்ணாம இருக்கிறாங்களோ, இல்ல பக்தி தொண்டுல ஈடுபடாம இருக்கிறாங்களோ, இல்ல யாராவது என் மேல பொறாமை இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு இது ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ யாராவது நீங்க போய் எக்ஸ்பிளைன் பண்றீங்கன்னா இவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடாது. இப்போ கொஞ்சம் நேற்று கூட இதே மாதிரி ஸ்லோகம் பார்த்தோம்னு நினைக்கிறேன். 64 18.64 இங்க இருக்கு. இதுக்குரிய மொழிபெயர்ப்பு மட்டும் நானே வாசிக்கிறேன். நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் என்னுடைய அறிவுரைகளில் மிகவும் உன்னதமான எல்லாவற்றிலும் மிக மிக ரகசியமான ஞானத்தை நான் உனக்கு கூறுகின்றேன். இது உனது நன்மைக்காக என்பதால் என்னிடமிருந்து கேட்பாயாக. ஸோ பிரியமான நண்பன் அப்படிங்கிறதுக்காக அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம
இன்னொரு காரணத்துக்காக சொல்றாரு. என்ன காரணமா இருக்கும்? நாராயண ஸ்ரீ சரஸ்வதி திருப்பதி சரஸ்வதி ஓம் ஸ்ரீ மியூட் போட்டுருங்க. ஸோ 4.13 4.3 4.3 யாராவது எடுத்து படிக்கிறீங்களா? படிக்கிறோம் மாதாஜி. ஆ ஹரே கிருஷ்ணா. சரி. சர்வகுஹ்யதமம் பூய பூயக ஸ்ருணுமே பரமம் வசக இஷ்டோ அஸ்மிதோத்ருஷ்டம் சிஷ்டம் இதி ததோ வஸ்யாமி தேஹிதம். நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் என்னுடைய அறிவுரைகளில் மிகவும் உன்னதமான எல்லாவற்றிலும் மிக மிக ரகசியமான ஞானத்தை நான் உனக்கு கூறுகிறேன். இது உனது நன்மைக்காக என்பதால் என்னிடம் இருந்து கேட்பாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஃபோர்த் சாப்டர் 3rd ஸ்லோகம் யாராவது எடுத்து படிங்க. 4th chapter 3rd ஸ்லோகம். ச ஏவாயம் மயாத்தேத்ய அதானே? ச அதேதான். மயாத்தேத்ய யோகா குரோக்தா புராதனகா பக்தோசி மே சகாசேதி ரகசியம் ஏயேத் உத்தமம். பரமனுடன் உறவு கொள்வதை பற்றிய அதே பழம்பெரும் விஞ்ஞானத்தை நான் இன்று உனக்கு எடுத்துரைத்துள்ளேன். ஏனெனில் நீ எனது பக்தனும் நண்பனுமானதால் இந்த விஞ்ஞானத்தில் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸோ பகவானுடைய இந்த உத்தமமான ரகசியத்தை புரிந்து கொள்றதுக்கு என்ன வேணும்? அவர் நண்பனா இருக்கணும், பக்தனா இருக்கணும், பகவான் மேல பொறாமை கொள்ளாம இருக்கணும். அதே தான் இப்போ இன்னைக்கும் அதே தான் சொல்லியிருக்கிறார் இல்லையா? இப்போ 18.67 கூட என்ன சொல்லியிருக்கிறார்? பொறாமை உள்ளவருக்கு ஒருபோதும் இது விளக்கப்படக்கூடாது. பொறாமை இல்லைன்னா தான் என்ன பண்ண முடியும்? குறைஞ்சபட்சம் பொறாமை இல்லைன்னா தான் இந்த இதை வந்து அவங்களுக்கு சொல்லணும். இன்கேஸ் நம்ம பொறாமை இருக்கு அப்படின்னா கூட இப்போ வந்து என்ன பண்றாங்க, இப்போ கிளாஸஸ்லாம் நடக்கிறது, அது வந்து பப்ளிக் பிளேசஸ்ல எல்லாருக்குமே தான் சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா அந்த ஞானத்தை. அப்போ என்ன நம்ம வந்து கிருஷ்ணர் எங்க விளக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லாருக்குமே இது எப்படி வந்து இது சொல்லலாம்? எந்த ரீசனுக்காக வந்து எல்லாருக்குமே சொல்லி கொடுக்குறாங்க இதை? அறியாமையில இருக்கிறனாலயா? இல்ல கிருஷ்ணரிடம் பொறாமை இல்லாம இருக்கிறவங்களுக்கு சொல்லி கொடுக்கறாங்க. கிருஷ்ணரிடம் பொறாமை இருக்குதா இல்லையானே செக் பண்ணாம எல்லாருக்குமே சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? இப்போ இங்க கிளாஸஸ்லாம், பகவத்கீதை கிளாஸ்லாம். இப்போ ஒருத்தர் சொல்லி கொடுக்குறாங்க, அந்த குணங்கள்ல மாறணுங்கிறதுக்கு தானே. குணங்கள் மாறலாம். பொதுவா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தமோ குணத்துல இருக்கலாம், சத்துவ குணத்துக்கு போகணுங்கிறதுக்கு போகலாம் படிக்கடியா. ஓகே, அப்படிங்கிறதுக்காக அவங்க சொல்லி கொடுக்கலாம். ஆனா பொதுவா அவங்களுக்கு பொறாமை இருந்துச்சுன்னா அவங்களால அவங்க கேட்டா கூட அவங்களுக்கு உள்ள அந்த அறிவு ஏறாது. என்ன சார்? அவங்களுக்கு பொறாமை இருந்துச்சு அப்படின்னா, இப்போ யாராவது ஒருத்தவங்க சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு அந்த அறிவு ஏறாது. ஓகே ஓகே. அதனால பிரச்சனை இல்லை, கிராஸ் பண்ணிக்க முடியாது. எக்ஸாக்டா அதே தான். அவங்களால புரிஞ்சுக்க முடியாது அந்த இதை. ஓகே ஓகே. அடுத்தது இப்போ யாருக்கெல்லாம் சொல்லி கொடுக்க கூடாது? எல்லா குவாலிட்டிஸ், நல்ல குவாலிட்டிஸ் இருக்கணும். யாராவது நம்பிக்கை நாத்திகர்களா இருப்பாங்களா, அவங்களுக்குலாம் இதெல்லாம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஓகே. யார் இதை பெற முடியும்? ஃபர்ஸ்ட் பக்தரால பெற முடியும். யார் ஒருத்தவங்க வந்து பகவான் மேல பொறாமையற்றவர். அப்ப நம்ம எல்லாம் குறைஞ்சபட்சம் பகவான் மேல பொறாமை இல்லாம தான் இருக்கிறோம், கரெக்டா? அதனால நம்ம இதை படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பகவான் நம்மளுக்கு இது சொல்லி கொடுப்பாரு, இந்த ஞானத்தை நம்மளுக்கு இது பண்றதுக்கு, கிராஸ் பண்றதுக்குரிய அறிவை அவங்க கொடுப்பாங்க. அப்புறம் பகவானோட நண்பரா மட்டும் இல்லாம பகவானோட ஏதாவது ஒரு வகையில நம்ம ஒரு உறவு கொள்ள வேண்டும். பொதுவா வந்து 5 கேட்டகரிஸ் இருக்கு உறவு கொள்றது. அதுல ஒன் ஆஃப் த கேட்டகரிஸ் வந்து நண்பர். அர்ஜுனன் வந்து நண்பரா வந்து பகவானோட உறவு கொண்டு இருக்கிறார். மற்ற இன்னும் 4 கேட்டகரிஸ் இருக்கு. என்னென்னா, சாந்த நிலையில உறவு கொள்ளலாம். அதுக்கப்புறம் தாசியம், மாதுரியம், வாத்சல்யம், நான் 5 சொல்லி சக்கியம் தான் நண்பர். ஓகே, 5 இது சொல்லியாச்சு. அடுத்தது சுய கட்டுப்பாடோட இருக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் நம்ம வந்து இந்த ஞானத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த ஞானத்தை விநியோகிப்பவர் பத்தி பகவான் சொல்றாங்க. 68வது ஸ்லோகம் வாசிங்க.
பாக்கியலட்சுமி மாதா கி ஹரே ஆ கிருஷ்ணா. ய இதம் பரமம் குஹ்யம் மத் பக்தே ஸ்வபிதாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாம் ஏவைஸ்யத் தசம் சயக. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இப்போ இந்த பரம ரகசியத்தை வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும்னு இப்போ பகவான் சொல்றாங்க. சொல்லி கொடுக்குறவங்களுக்குரிய இது என்னது, ரிசல்ட் என்னன்னு பார்க்கலாம். அவங்களுக்கு பக்தி தொண்டு கண்டிப்பா இருக்கிறது, கண்டிப்பா கிடைக்கும் அவங்களுக்கு. இறுதியில அவங்க நிச்சயமா என்ன பண்ணுவாங்க, பகவான்கிட்ட வந்து சேருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும், இந்த பகவத்கீதை ஞானத்தை அப்படியே வந்து மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லி கொடுக்கணும். எல்லாரும் பண்ணுவோமா? சொல்லி கொடுப்பாங்களா? யார் யாரெல்லாம் ரெடியா இருக்கீங்க இது சொல்லி கொடுக்கறதுக்கு? ஓகே, ஆண்ட்ராய்ட் பண்ணுறோம். சுபா மாதாஜி ரைஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, எப்படி இப்படிலாம் சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம கடைசியில் டிஸ்கஸ் பண்ணலாம். அந்த 18.68 முடிச்சுட்டு 18.69 வாசிங்க. 18.69 69. न च तस्मान् मनुष्येषु कश्चिन् मे क्रियकृतमः कविता न च मे तस्मात् अन्य क्रियतरो भुवि. அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஸோ யார் ஒருத்தங்க இந்த ஞானத்தை வந்து எல்லாருக்குமே சொல்லி கொடுக்குறாங்களோ, விளக்குறாங்களோ, அவங்களோட பிரியமான தொண்டன் எனக்கு யாருமே கிடையாது அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. ஸோ அப்போ நம்ம எல்லாருமே கண்டிப்பா என்ன பண்ணணும், இந்த அறிவை வந்து எல்லாருக்குமே விநியோகிக்க வேண்டும், டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேண்டும். வாழ்க்கை பாடம் கீதா மாதாஜி படிச்சிருங்க. மியூட்ல இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்தவங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. பிறரை படிங்க. பக்திக்க உற்சாகப்படுத்துங்கள். மற்றவர்கள் இந்த மிக அற்புதமான அறிவை பெறும்போது நீங்கள் பரமபுருஷ பகவானுக்கு பிரியமானவர் ஆகிறீர்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம கண்டிப்பா உற்சாகப்படுத்தணும் மற்றவங்களையும். ஸோ மேபி நெக்ஸ்ட் ஆகஸ்ட் 3 கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து லிங்க் கொடுத்து ஜாயின் பண்ண சொல்லலாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச இந்த ஞானத்தை ஃபுல்லாக உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். 18.70. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்யேஷ் யதே ச யயிமம் தர்மியம் சம்வாதம் ஆவயோஹோ ஞான யஜ்ஞேன தேனாகம் இஷ்டஸ்யாம் இதி மே மதிஹி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இதுல வந்து கிருஷ்ணர் சொல்றாங்க, யாருடைய உரையாடல், பகவானுக்கும் அர்ஜுனனுக்கும் உள்ள உரையாடலை வந்து யார் ஒருத்தங்க படிக்கிறாங்களோ அவங்களுக்கு அறிவு வந்து அவங்களுடைய அறிவை யூஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, பகவானை வழிபடுவான் அப்படிங்கிறத அவங்க வந்து இங்க வந்து அறிவிக்கின்றார். 71. ஹேமாமாலினி மாதாஜி வாசிக்கிறீங்களா? हरे कृष्ण प्रभु जी. ஹரே श्रील கிருஷ்ணா. प्रभुपाद की जय. ஜெய். श्रद्धावान अलसूयश्च शृणुयात् अपि यो नरः सोऽपि मुक्तः शुभाङ्गश्लोकान् प्राप्नुयात् पुण्यकर्माणाम्. மேலும் நம்பிக்கையுடன் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கிறானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த இது கேட்கறதுனால என்ன நடக்க போறது, நம்பிக்கையுடனும் பொறாமையுடனும். ஸோ இந்த வார்த்தையும் இம்பார்ட்டன்ட். ஸ்ரத்தவான நம்பிக்கை, இங்கேயும் பொறாமை இருக்கு பாருங்க. ஸோ பொறாமை இல்லாமல் யார் ஒருத்தங்க கேட்குறாங்களோ அவங்களுக்கு பாவ விளைவுகள்ல இருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்கள் அடைகின்றாங்க. இதை என்ன அர்த்தம், எதுக்கு நம்மளுடைய எய்ம் வந்து புண்ணியம் செய்யறவங்களுடைய மங்களகரமான லோகங்கள் போகணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய எய்மா? நம்மளோட எய்ம் வந்து கோலோக விருந்தாவனம் கோலோக போறது. விருந்தாவனம்.
ஸோ இப்போ யார் ஒருத்தங்க வந்து வெறும்ன நம்பிக்கையும் பொறாமையும் இல்லாம கேட்குறாங்களே அவங்களுக்கே என்ன பண்ணலாம், கண்டிப்பா மேல் உலகங்களுக்கு போகிறதுக்குரிய வாய்ப்பு கண்டிப்பா இதுல இருக்கு அப்படின்னு பகவான் சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம நம்பிக்கையும் பொறாமையும் இல்லாம பக்தி தொண்டு பகவான் சொன்ன அந்த மிக மிக ரகசியமான செயல்கள்லாம் செஞ்சோம்னா நம்ம என்ன பண்ணலாம், கண்டிப்பா கோலோக பிருந்தாவனத்துக்கு போகலாம். கரெக்டா? பகவான் ஸ்ரீல பிரபுபாதர் இந்த இதுல கூட ஒரு அவங்களுடைய பொருளுரையில ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, அதையும் நான் வாசிக்கிறேன். தூய பக்தியில் ஈடுபடாத ஆனால் பக்தி தொண்டை ஆற்றுவதில் நேர்மையுடனும் இருக்கும் நபர்கள் துருவ மகராஜ் வீற்றிருக்கும் துருவலோகத்தை சென்றடைய முடியும். பகவானின் பெரும் பக்தரான அவர் துருவ நட்சத்திரம் என்று அறியப்படும் ஒரு சிறப்பான லோகத்தில் இருக்கின்றார். இப்போ அவங்க பக்தி தொண்டு பண்றாங்க, ஆனா தூய பக்தி தொண்டு பண்ணல. அப்படின்னா கூட அவங்க என்ன பண்ணல, எங்க போகலாம், துருவ மகாராஜர் இருக்கிற துருவ லோகத்துக்கு போகலாம் அப்படிங்கிறதையும் ஸ்ரீல பிரபுபாதர் இதில் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஓகேவா? ஓகே. இன்னும் ஒரு தடவை சொல்லிருங்க பிரபுஜி, அத இன்னொரு வாட்டி சொல்லுங்க. துருவ ஓகே. ஸோ மகாராஜ். துருவ மகாராஜா. ஆ ஸோ துருவ மகாராஜா எங்க இருக்கிறாருன்னா துருவ லோகத்துல இருக்கிறாங்க. ஆ ஸோ துருவ லோகத்துக்கு யார் போகலாம் அப்படின்னா பக்தி தொண்டு பண்றாங்க, ஆனா ஆ தூய பக்தி தொண்டு பண்ணாம இருக்கிறாங்களே அவங்க எல்லாரும் கண்டிப்பா துருவ மகாராஜா இருக்கிற லோகத்துக்கும் போகலாம் அப்படிங்கிறத ஸ்ரீல பிரபுபாத் சொல்றாங்க. துருவ மகாராஜா யாரு, பகவானுடைய பக்தன் அப்படிங்கிறதுனால பெரும் பக்தர். ஓகே. துருவ நட்சத்திரம், துருவ மகராஜ் இருக்கிற துருவ நட்சத்திரம் வந்து துருவ அவ்வளவு நட்சத்திரம் அதோட சிறப்பு என்னங்க பிரபு? அதுவும் வந்து அழியாதது மாதாஜி. அது இந்த இதுல பௌதிக உலகத்துல இருந்தா கூட அதுவுமே நித்தியமானது. பகவான் வந்து அந்த அதை கொடுத்துருக்கிறாங்க, துருவ மகராஜ் இருக்கிற துருவ லோகத்துக்கு அந்த இதை கொடுத்துரு அந்த இதை அழியாம இருக்கிறதுக்குரிய இதை கொடுத்துருக்குறாங்க மாதாஜி. அந்த அந்த சக்தி அந்த மாதிரி. எக்ஸாக்ட்லி. அந்த மாதிரி. அழியாம இருக்கிறதுக்குரிய இதை கொடுத்துருக்காங்க. சாரி மாதாஜி, எனக்கு டக்குன்னு வார்த்தை வரல. ஓகே. 18.70 வந்து படிப்பவர் பத்தி சொல்றாங்க. ஸோ என்னை வந்து அறிவால் வழிபடுவார் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நம்பிக்கையுடன் கேட்பவர் பத்தி என்ன சொல்றாங்க, பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு மங்களகரமான கிரகங்களை அடைவார் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. இறுதி விளைவு 18.72 வாசிங்க. சுபமண மாதாஜி, சுபமண மாதாஜி. சுபாமலர் மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. கச்சித்யேத ஸ்ருதம் பார்த்த த்வயைகாக்ரேன சேதசா கச்சித் ஞான சம்மோகः பிரணஷ்டஸ்தே தனஞ்சய. பிரித்தாவின் மகனே, செல்வத்தை வெல்வோனே, நீ இதனை கவனித்த மனதுடன் கவனமான மனதுடன் கேட்டாயா? உனது அறியாமையும் மயக்கமும் தற்போது நீங்கிவிட்டதா? ஹரே கிருஷ்ணா. நன்றி. ஹரே கிருஷ்ணா மாதா, தேங்க்யூ. ஸோ இங்கே என்ன கேட்குறாரு, கவனமாக கேட்டாயா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா கொஞ்சம் 64 ஸ்லோகத்தில் என்ன சொல்றாரு, நான் உனக்கு மிக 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 ரகசியமான அறிவை உனக்கு சொல்ல போறேன், அதை நீ ரொம்ப கவனமாக கேளு அப்படின்னு சொன்னாரு. அப்போ இப்போ திருப்பி என்ன கேட்குறாங்க, நீ கவனமாக கேட்டியா அப்படிங்கிறது கேட்டாங்க. இது மட்டும் இல்லை, 64 65 மட்டும், சரி 65 66 ஸ்லோகத்தை மட்டும் சொல்லலை, இது வரைக்கும் அத்தியாயம் 2லேருந்து இப்போ 18 வரைக்கும் பகவான் சொன்னதை ஃபுல்லாக நீ வந்து ரொம்ப கவனமாக கேட்டியா அப்படிங்கிறது கேட்டாங்க. அப்புறம் உனது அறியாமையும் மயக்கமும் தற்போது நீங்கி விட்டதா அப்படின்னு கேட்குறாங்க. அத்தியாயம் 2 ஸ்லோகம் நம்பர் 13 எடுத்துக்கோங்க. ஸ்லோகம் நம்பர் 13 இல்லை, சாரி 7, ஸ்லோகம் நம்பர் 7. இதே சாப்டர்லையா? செகண்ட் சாப்டர் 7th ஸ்லோகம். कार्पण्यदोषो भगत स्वभावः पृच्छामि त्वां धर्मसम्मूढचेताः यश्रेयस्यान् निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्तेऽहं चातिमां त्वां प्रपन्नम्. மொழிபெயர்ப்பு படிங்களா யாராவது? இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளையெல்லாம் இழந்துவிட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை வேண்டிக் கொள்கிறேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக.
நன்றி ஸோ இது தேங்க்யூ மாதாஜி. இந்த ஸ்லோகம் யாரு சொல்றாங்க அப்படின்னா அர்ஜுனன் சொல்றாங்க இல்லையா? அர்ஜுனன் என்னன்னு சொல்றாங்க? ஓகே. நான் இப்போ வந்து ஹலோ. சொல்லுங்க மாதாஜி. இல்லை சாரிம்மா, அந்த இங்கே டிஸ்டர்பன்ஸ் வேறு. ஓகே ஓகே. ஓகே. அர்ஜுனன் சொல்றாங்க. ஸோ அர்ஜுனன் என்ன சொல்றாங்க? நான் இப்போ வந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். எனக்கு இப்போ நல்லது எது கெட்டது எதுன்னு நிச்சயமா நீ எனக்கு அறிவுரை கூறு. நான் உன்னுடைய சீடன், சரணடைந்த சீடன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படி சொன்ன உடனே அவர் அறியாமையில இருக்கிறாருன்ட்டு அவர் உணர்ந்து அவர் கேட்கிறாரு. இப்போ இதுக்கப்புறம் அவர் வந்து ஃபுல்லா அட்வைஸ் அவங்களுடைய ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்றாங்க. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன கேட்கிறாரு? உனது அறியாமையும் மயக்கமும் இப்போது நீங்கி விட்டதா அப்படிங்கிறது அவர் கேட்கிறாரு. ஸோ ஸ்டார்டிங்ல அவர் வந்து அறியாமையும் மயக்கத்திலையும் இருந்தாரு, அவரே ஒத்துக்கிட்டாரு. இப்போ என்ன சொல்றாங்க? நீ உன்னோட நீங்கிருச்சா அப்படின்னு கேட்கிறாங்க. 73rd ஸ்லோகம். சுபாஸ்ரீ மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோக ஸ்மிருதிர்லிப்தாத் பிரசாதன் மயாச்சுத சிதோஷ்மி கத சந்தேக கரிஷ்யே வசனம் தவ. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் மீண்டும் பெற்றுவிட்டது. படி தயாராக உள்ளேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரை, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். ஸோ அவர் வந்து சொல்லிட்டாரு, என்னுடைய நினைவை வந்து நான் மீண்டும் பெற்றுவிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அர்ஜுனன் ஸ்டார்டிங்ல எப்படி இருந்தாரு? முதல் அத்தியாயத்துல ஃபர்ஸ்ட் மனக்குழப்பத்துல இருந்தாங்க. நான் போர் செய்யணுமா வேண்டாமா, என்னுடைய நண்பர்களும் என்னுடைய உறவினர்களும் எதிர்த்து நான் போர் செய்யணுமா வேண்டாமா, அவங்க மேல இரக்கம் பட்டாங்க. கரெக்டா அர்ஜுனன். அப்புறம் அவங்க எல்லாம் கொல்றதுனால எனக்கு பாவம் வந்துருமோ அப்படிங்கிற டவுட் வேற இருக்கு. அவங்க எல்லாம் கொன்னுட்டேன்னா அவங்க வீட்டுல உள்ள உறவினர்கள்லாம், பெண்களும் குழந்தைகளும் என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு கதி இருக்காது, நிர்கதி ஆயிடுவாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் யோசிச்சாரு. குலதர்மம்லாம் அழிஞ்சு போயிருமே அப்படிங்கிற அளவுக்கு யோசிச்சுட்டாரு. ஸோ இப்போ அவர் என்ன சொல்லிட்டாரு? என்னுடைய நினைவு எல்லாமே நான் மீண்டும் பெற்று விட்டேன் அப்படின்னு சொல்லியாச்சு. என்னுடைய சந்தேகங்களிலிருந்து நான் விடுபட்டேன். இப்பொழுது நான் உறுதியோடு உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அர்ஜுனன் வந்து நான் போர் புரியறதுக்கு தயாராயிட்டேன் அப்படின்னு சொல்லல. நீங்க என்ன சொல்றீங்களோ அதுபடி நான் செய்யறதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? எடுக்கிற முடிவு குரு சொல்லி நம்ம எடுக்கிற முடிவு. குரு சொல்லி எடுக்கிற முடிவு தான் வந்து அவர் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 74 தேன்மொழி மாதாஜி வாசிக்கிறீங்களா? அன்மியூட் பண்ணிட்டு வாசிங்க. சொல்லுங்க. இப்போ வந்து இறுதி விளைவு, இப்போ வந்து இது வரைக்கும் பகவான் அர்ஜுனனுடைய இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமே சஞ்சயன் பேச போறாங்க. வாசிங்க மாதாஜி. ஆனந்தி மாதாஜி வாசிக்கிறீங்களா மாதாஜி? சஞ்சய் உவாச்ச இத்யகம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனः சம்வாதம் இமம் அஸ்ரௌ அத்புதம் ரோமஹர்ஷனம். அற்புதம். சஞ்சயன் கூறினார், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையேயான உரையாடலை நான் கேட்டேன். அது அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ இது வரைக்கும் வந்து சஞ்சயன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாரு. யாருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாரு? திருதராஷ்டிரன்ட்ட சொல்லிட்டு இருந்தாங்க இது வரைக்கும் என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு, அர்ஜுனன் என்ன பேசினார், கிருஷ்ணர் என்ன பேசுறாரு, எல்லாத்தையுமே வந்து திருதராஷ்டிரனுக்கு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ திருதராஷ்டிரன் என்ன சொல்ல போறாரு? அவருடைய கருத்தை வந்து இப்போ சஞ்சயன் இப்போ திருதராஷ்டிரன் என்ன சொல்ல போறாரு? அவருடைய கருத்தை இப்போ இங்க சொல்றாரு. கிருஷ்ணரும் அர்ஜுனன் ரெண்டு பேருமே மகாத்மாக்கள் அப்படின்னு சொல்றாங்க. யாரு? சஞ்சயன் சொல்றாங்க. யார் ரெண்டு பேரும்? கிருஷ்ணரும் மகாத்மா தான், அர்ஜுனனும் மகாத்மா தான். எப்படி? கிருஷ்ணர் வந்து முழுமுதற் கடவுள், அதனால அவர் மகாத்மா. கிருஷ்ணருடைய பக்தன் அர்ஜுனன், அதனால அவரும் மகாத்மா தான் அப்படிங்கிறதுல
அவர் அதனால 2 பேருமே மகாத்மாக்கள் அப்படின்னு சொல்றாரு சஞ்சயன். ஸோ 2 பேருடைய உரையாடலையும் நான் கேட்டேன். அவங்க பேசுற அற்புதமான விஷயங்கள்லாம் எனக்கு வந்து மயில் கூச்சம் ஏற்படுகின்றது அதனால அப்படிங்கிறாங்க. ஸோ நம்மளுக்கும் அதே மாதிரி ஆகணும். ஸோ இவ்வளோ ரகசியமான அறிவெல்லாம் நம்மளுக்கு கிருஷ்ணர் சொல்லி கொடுத்துருக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கும் தோணும். 75th ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. பாக்கியலட்சுமி மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. வியாச பிரசாதாத் சத்வான் ஏதத் குஹ்யம் அகம் பரம் யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணாத் சசாத் கதய ஸ்வயம். வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணன் மாதாஜி. ஸோ வியாசருங்கிறவங்க வந்து யாருன்னா இவங்களுடைய குரு, சஞ்சயனுடைய குரு. ஸோ அவருடைய கருணையினாலதான் வந்து சஞ்சயனுக்கு அந்த ஞான கண் கிடைச்சிருக்கு. எங்கேயோ திருதராஷ்டிரர் இருக்கிற இடத்துல இருந்தே அவர் வந்து குருக்ஷேத்திர போர்க்களத்துல நடக்கிற 2 பேருடைய, அதாவது அர்ஜுனனும் பகவானும் பேசிட்டு இருக்கிறத அவரால் கேட்க முடிஞ்சிச்சு, பார்க்கவும் முடிஞ்சிச்சு இல்லையா? ஸோ அவருடைய கருணை, ஆன்மீக குருவுடைய கருணையினால்தான் அவரால் பார்க்க முடிஞ்சிச்சு. அதே மாதிரிதான் நம்மளுக்கும் ஸ்ரீல பிரபுபாதர் அவருடைய கருணையினால நம்ம என்ன பண்றோம், இந்த அவங்க அர்ஜுனனும் கிருஷ்ணனும் பேசினதை ஃபுல்லாவே இந்த புத்தகம் பகவத்கீதை உண்மையுருவில் அப்படிங்கிற புத்தகம் மூலமா நம்மளாலையும் படிக்க முடிஞ்சிச்சு இல்லையா? ஸோ நம்மளும் என்ன பண்ணலாம், இந்த ஆன்மீக குருவுடைய கருணையினாலதான் நம்மளால படிக்க முடிஞ்சிச்சு. 76. राजन् संस्मृत्य संवादम् इमम् अद्भुतं केशवार्जनयो पुण्यं ऋषयामि च मुहुर्मुहुः. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண முத்துஜி. இங்க வந்து சஞ்சயன் தான் சொல்றாங்க. 74வது ஸ்லோகம்ல இருந்து அவர் தான் சொல்றாங்க. இங்க மன்னனேன்னு யாரை குறிப்பிடுறாங்க? திருதராஷ்டிரனையா? திருதராஷ்டிரனை தான் அவங்க குறிப்பிடுறாங்க. திருதராஷ்டிரன் சொல்றாங்க, இந்த கிருஷ்ணருக்கும் அர்ஜுனுக்கும் நடந்த இந்த விவாதம் வந்து, இந்த உரையாடலை, புனித உரையாடலை வந்து நான் மீண்டும் மீண்டும் அவர் நினைச்சிட்டே இருந்து அதை பத்தி நினைச்சு உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளும் என்ன பண்ணலாம், இந்த ஸ்லோகங்களை திருப்பி திருப்பி நம்ம படிச்சு அதுல உள்ள கருத்துக்களை நம்ம உள்வாங்கிக்கிட்டு என்ன பண்ணணும், அதை நடைமுறைப்படுத்தணும் வாழ்க்கையில. 77வது ஸ்லோகம். ஹேமா மாலினி மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தச்ச சம்ஸ்ருதேய संस्कृत्य रूपम अत्यत अटम हरे विश्वमयोनि महाराजन कृष्यामि च पुनः पुनः. மன்னனே, பகவான் கிருஷ்ணனுடைய அந்த அற்புத ரூபத்தை நினைத்து நான் மேன்மேலும் வியப்பில் மூழ்கி மீண்டும் மீண்டும் இன்பம் அடைகிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ பகவானுடைய ரூபம் ஃபுல்லாமே அவர் பார்த்தாரு. யாரு? அர்ஜுனன் மட்டும் பார்க்கல, சஞ்சயனும் கூட பார்த்தாரு இல்லையா? அவருடைய 2 கை ரூபம் பார்த்தாரு, அப்புறம் 4 கை ரூபம் பார்த்தாரு, அப்புறம் விஸ்வரூபம் பார்த்தாரு. திருப்பி விஸ்வரூபத்துல இருந்து 4 கை 2 கை எல்லாத்தையுமே யாரு பார்த்தாங்க? சஞ்சயன் பார்த்தாங்க. ஸோ அவர் வந்து எல்லா அற்புத ரூபத்தையும் பார்த்து, பகவானுடைய 2 கை அந்த ரூபத்தையும் பார்த்து மேன்மேலும் வியப்பில் மூழ்கி மீண்டும் மீண்டும் அதை பார்த்து இன்பம் அடைகிறார். 2 இதுலயும் வருது இல்லையா? சம்ஸ்ருத்திய 2 ஸ்லோகத்துலயுமே வருது. ஆமா, போனதுலயும் வருதுன்னா சம்ருத்தியான நினைத்து அப்படின்னா மீண்டும் அவர் அப்படிதான் சொல்றாங்க, நினைச்சிட்டே இருக்கிறேன் அப்படின்ட்டு. அவங்களுடைய உரையாடல நினைச்சிட்டே இருக்கிறேன், மீண்டும் மீண்டும் நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இங்கேயும் அதே அர்த்தம் தான், சம்ஸ்ருத்திய அப்படின்னா அர்த்தம் திருப்பி திருப்பி அது கிரகிச்சிருக்கு. இங்க வந்து ரூபத்தை திருப்பி திருப்பி நினைக்கிறாங்க. ஏன்னா 18.78. சாந்தி கிருஷ்ண மாதாஜி வாசிக்கிறீங்களா? சாந்தி கிருஷ்ண மாதாஜி.
வேற ஏதாவது ஹரே படிங்க. திருப்பி எனக்கு சுபாமலன் மாதாஜி. மாதாஜி வாசிக்கிறீங்களா? यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो பூதிர் த்ருவாநீதிர்மதிர்மம. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கரெக்டா? இது ஆ இது விஷ்ணு சாந்தி. சஹஸ்ரநாமத்துல வர ஸ்லோகம். அதுலயும் வரும். கரெக்ட் மாதாஜி. அதனாலதான் இது எல்லாருக்குமே இந்த ஸ்லோகம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். சாந்தி மாதாஜி, சாந்தி கிருஷ்ண மாதாஜி இருக்காங்களா? ஓகே, ஐ திங்க் சம் நெட்வொர்க் இஷ்யூ. ஓகே, இன்னொருத்தங்க யாராவது படிங்க அப்போ. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எத்திர ஹரே யோகேஸ் எத்திர அடுத்தது ஆனந்தி மாதாஜிக்கு அப்புறம் நீங்க படிங்க. படிங்க மாதாஜி. எத்திர சரி விஜயோ போதி திருவாநீதிர் மதிர்மம. ஹரே கிருஷ்ணா. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी। எஸ் மாதாஜி. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो போதிர்த்ருவாநீதிர்மதிர்மம. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வெள்ளாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம், பகவத்கீதையோட ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் என்ன சொல்றாங்க? துருதராஷ்டிரனுடைய ஸ்லோகம். குருக்ஷேத்ரேவா. சொல்லுங்க. धर्मक्षेत्रे गुरुक्षेत्रे समवेदायुयोत्सवः मामका पाण्डवाः चैव किं अकुर्वत सञ्जय. हरे कृष्ण प्रभुजी. ஹரே கிருஷ்ணா. ஸோ அதோடைய திருதராஷ்டிரனுக்கு என்ன டவுட்டு? அங்க 2 பேரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? பாண்டுவின் மகன்களும் என்னுடைய மகன்களும் போர் புரியும் நோக்கத்துடன் ஒன்று கூடினார்கள். ஆனால் அங்கு அவர்கள் என்ன செய்தார்கள் அப்படிங்கிறது டவுட். எதுக்காக அப்படி கொஸ்டின் கேட்குறாங்க? என்னுடைய மகன் ஜெயிப்பாங்களா ஜெயிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவருக்கு இருந்துச்சு. கரெக்டா? டவுட் இருந்துச்சு. இப்போ அந்த சந்தேகத்தை கடைசி ஸ்லோகத்துல வந்து சஞ்சயன் வந்து தீர்த்து வைக்கிறார். என்ன சொல்றார்? எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ, எங்கெங்கெல்லாம் யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் இருக்கிறாரோ, எத்திர பார்த்தோ தனுர்தரக, தனு வில்லாளியான பார்த்தன் யாரு? அர்ஜுனன். எங்கெல்லாம் அர்ஜுனன் இருக்கிறாரோ, தத்ர அங்க ஸ்ரீனா செல்வம், விஜயோ வெற்றி, செல்வமும் வெற்றியும், துருவா நீதிர் மதிர் மமக, அங்க நியாயம் வலிமை இல்ல அசாதாரணமான வலிமை இருக்கும் அப்படிங்கிறத வந்து யாரு சொல்றாங்க? சஞ்சயன் சொல்றாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன சொல்லி முடிச்சிட்டாரு? பாண்டவருக்கெல்லாம் வெற்றி. பாண்டவர்கள் கிருஷ்ணர் எங்க இருக்கிறாரோ அங்க கண்டிப்பா அவங்களுக்கு வெற்றி. அது முதல்ல அந்த வெற்றிக்கான அறிகுறி இல்லை, கிருஷ்ணர் அங்க இருக்கிறதுனால அவங்க டெஃபினட்டா ஜெயிப்பாங்கங்கிறது அறிகுறி வந்துருச்சு இல்ல? அறிகுறி வந்துருச்சு. இங்க வந்து கன்ஃபார்மா அவர் சொல்லிடுறாரு. யாரு? சஞ்சயன் வந்து யார்கிட்ட? அவங்களுடைய மன்னர்கிட்ட சொல்லிடுறாரு, திருதராஷ்டிரன்ட்ட. கண்டிப்பா அர்ஜுனன் தான் ஜெயிக்க போறாங்க அப்படின்ட்டு. ஓகேங்களா? அடுத்தது இப்போ பகவத்கீதை உண்மை அறிவியல் புக் இருக்கு இல்லையா? ஸோ பகவத்கீதை புக்கு வந்து யார் வீட்டுல எல்லாம் இருக்கோ கண்டிப்பா எல்லாருக்குமே என்னதுதான்? வெற்றி தான். ஏன் அப்படி? ஏன்னா பகவத்கீதையில யார் இருக்காங்க? பகவானும் இருக்காங்க, அர்ஜுனனும் இருக்காங்க இல்லையா? இப்போ எங்கெங்கெல்லாம் பகவான் இருக்காங்களோ, எங்கெங்கெல்லாம் அர்ஜுனன் இருக்காங்களோ, அப்போ கண்டிப்பா அந்த வீட்டுல வெற்றி இருக்கிறது அப்படிங்கறது பகவான் இங்கே சஞ்சயன் சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, பகவத்கீதை புக் வீட்டுல வாங்கினா என்ன நடக்கும்? சண்டை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக அவங்க அப்படி சொல்லுவாங்க? ஏன்னா அவங்க மகாபாரத போர் நடக்கும் போது அப்படி நடந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. கரெக்டா? அப்போ அவங்கள்ட்ட எல்லாத்தையுமே நான் சொல்லலாம், பகவத்கீதை புக் இல்லைன்னா கூட நம்ம வீட்டுல எல்லாம் சண்டை வராம இருக்கிறதா அப்படின்னு நம்ம கேட்கலாம் ஃபர்ஸ்ட். கரெக்டா?
எப்படி இருந்தாலும் சண்டை கரெக்ட். வரதான் செய்யும். கண்டிப்பா ஆனா நம்மளுக்கு பகவத்கீதை புக் இருந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கறத வந்து இங்க யாரு சொல்லியாச்சு? சஞ்சயன். சஞ்சயன் சொல்லிட்டாங்க. ஓ, இந்த நம்மளும் ஸ்லோகம் ஸ்ட்ராங்கா சொல்லலாம். ஸ்ட்ராங்கா நம்மளும் சொல்லலாம். இந்த ஸ்லோகத்தை எடுத்து காமிச்சு பிரபுபாதாவோட நம்மளும் ஸ்ட்ராங்கா சொல்லலாம். கண்டிப்பா மாதாஜி. இது கண்டிப்பா எல்லாத்தையும் பிரபுபாதாவோட எக்ஸ்பிளனேஷனோட நம்ம வந்து சொல்லி எல்லார்ட்டையுமே நம்ம என்ன பண்ணணும்? பகவத்கீதை உண்மை ஒரு புக்கை நம்ம வந்து விநியோகிக்க வேண்டும். ஓ. வாழ்க்கை பாடம். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனனுடன் அவர்களது இந்த உரையாடல் மூலமாக அவர்களுடன் இருப்பதே ஆகும். ஸோ இந்த அவங்களோடயே நம்மளும் இருக்கணும். அவங்களுடைய உரையாடல்கள் மூலம். அப்பனா என்ன அர்த்தம்? பகவத்கீதை உண்மை அறிவில் புக்கோடயே நம்ம இருக்கணும். எப்பயுமே அவங்க என்னென்ன பேசுனாங்க அதையே நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகே. ஸோ கண்ணோட்டம் அத்தியாயம் 18. 18ல் வந்து மொத்தம் 5 செக்ஷன் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் செக்ஷன் என்ன பார்த்தோம்னா கர்மா மற்றும் ஞான யோகத்தோட சுருக்கம் பார்த்தோம். ஸோ அதில் வந்து ஃபர்ஸ்ட் அர்ஜுனனுடைய சந்தேகம் பார்த்தோம். சந்நியாசம்னா என்ன, தியாகம்னா என்ன, அதோடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் கிருஷ்ணர் என்ன சொல்றார்? ஒரு சில பேருடைய கருத்து சொல்லி அவருடைய இறுதியான கருத்தை சொல்றார். அவருடைய இறுதியான கருத்து என்ன? நீ சந்நியாசம் இல்லை தியாகம் பண்ணணும்னா என்ன அர்த்தம்? நீ எல்லா செயல்களும் செய்யணும். அதாவது யாகம், தானம், தவம் இதெல்லாம் செய்யணும். இந்த செயல்கள்லாம் செய்யணும். ஆனால் இதை எப்படி செய்யணும்? பற்றுதல் இல்லாமல் செய்யணும் அப்படிங்கிறது தான் அவருடைய இறுதி கருத்து. பற்றுதல் மட்டும் இருக்கக்கூடாது, அதோடைய பலன்களையும் அதுல வந்து பலன்களையும் எதிர்பார்க்காம இருக்கணும். அதை ஒரு கடமையா செய்யணும் அப்படிங்கிறது தான் அவருடைய இறுதி கருத்து. அப்புறம் ஒரு ஒரு செயல் செய்யறதுக்கு 5 காரணம் இருக்கு. உடல், செய்பவர், புலன்கள், முயற்சி, பரமாத்மா. இந்த 5மே காரணமா இருக்கு அப்படிங்கிறது கிருஷ்ணர் சொல்றார். அப்போ நம்ம வந்து பொய் அகங்காரத்தோட நான் மட்டும்தான் இந்த செயலை செய்யறேன் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்ம வந்து அறிவில்லாதவன் அப்படிங்கிறத பகவான் வந்து அதுலயும் டிக்ளேர் பண்ணிடுறார். இதே அறிவில்லாதவனை வந்து விமூடாத்மா அப்படிங்கிறதுலையும் சொல்லியிருக்கிறார். எங்க 3rd சாப்டர்லயும் சொல்லியிருக்கிறார் 3.27ல. அடுத்தது முக்குணங்கள். முக்குணங்கள்ல நம்ம ஞானம், புரிதல், செயல், உறுதி, மகிழ்ச்சி இதெல்லாம் முக்குணங்கள்ல எப்படி இருக்கு, அறிவு அதெல்லாம் எப்படி இருக்கு நம்ம பார்த்தோம். கரெக்டா? ஸோ மகிழ்ச்சி மட்டும் இப்ப நம்ம யோசிச்சு பார்ப்போம். ஸோ சத்வகுணத்துல இருக்கிறவங்களோட மகிழ்ச்சி எப்படி இருக்கும்? ஆரம்ப காலத்துல அவங்களுக்கு ஒரு விஷம் மாதிரி இருக்கும். ஆனா போக போக அவங்களுக்கு அமிர்தம் மட்டும் ஆயிடும் இல்லையா? அடுத்தது ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் மகிழ்ச்சி? முதல்ல அமிர்தமா இருக்கும், அப்புறம் மாறிடும், அப்புறம் விஷமா மாறிடும். அடுத்து தமோ குணத்துல இருக்கிறவங்க எப்பயுமே மயக்க நிலையில இருப்பாங்க. அவங்க இருக்கிறது மகிழ்ச்சியா தான் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களையும் அவங்க ஏமாத்திட்டு இருப்பாங்க இல்லையா? மயக்கத்திலே, சோகத்திலே, சாரி, ஒரு மயக்க நிலையிலேயே அவங்க இருப்பாங்க. கனவு உலகத்துல இருப்பாங்க. அடுத்தது செயல்படுபவர்களிலேயே பக்குவமானவர் அப்படிங்கிற செக்ஷன் பார்த்தோம், 3rd செக்ஷன். அந்த செக்ஷன்ல என்ன பார்த்தோம்? ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர் வந்து 4 சமுதாய வர்ணங்கள் பத்தி சொல்றாரு. அப்புறம் அவங்களுடைய கடமைகள் பத்தியும் சொல்றாங்க. யாருமே மற்றவங்களுடைய கடமையை நம்ம பண்ண வேண்டாம், நம்மளுடைய கடமையை வந்து நம்ம என்ன பண்ணணும்? பெர்ஃபெக்டா பண்ணணும். என்ன மாதாஜி? நம்மளோட இதுலயே தான் இருக்கணும், பிறரை நகல் செய்ய வேண்டாம். அவசியம் இல்லை. பிறருடைய கடமையை நம்ம செய்ய வேண்டாம், நம்மளுடைய கடமையை நகல் செய்ய வேண்டாம் அப்படிங்கிற வார்த்தை கரெக்ட் மாதாஜி. அதை நம்ம பார்த்தோம். கரெக்டா? அடுத்தது வந்து அந்த நம்ம செயல் செய்யும் போதே அதெல்லாம் நம்ம எப்படி பக்குவம் அடைதல் அப்படிங்கிறதையும் ஒரு சில இதெல்லாம் பார்த்தோம். அதுல வந்து என்ன பண்ணா பக்தி யோகம் பண்ணா நம்ம வந்து பரமனை அடையலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். கரெக்டா? பக்தி யோகத்தால் மட்டுமே நம்ம வந்து பரமனை அடைய முடியும் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது நேத்து பார்த்தது என்னது? 4th செக்ஷன் பகவானுக்கான அன்பு. ஸோ அதில் என்ன சொல்றாரு? பக்தி தொண்டு பண்ணும்போது நீ எல்லா கர்மங்களையும் என்னை சார்ந்தே செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் இன்னும் என்ன சொன்னாரு? அடுத்தது நான் உனக்கு மிக மிக ரகசியமான அறிவு நான் சொல்ல போறேன், அது 2த்தையும் கேளு அப்படிங்கிற அதையும் அவர் சொன்னாரு. அடுத்தது இறுதி விளைவு இன்னைக்கு நம்ம பார்த்தோம். யார் இந்த ஞானத்தை பெற முடியும் அப்படின்னு பார்த்தோம். யாரால பெற முடியாதுன்னு பார்த்தோம். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா யாரால பெற முடியும் பார்த்தோம். இப்போ பக்தரால பெற முடியும், பொறாமை இல்லாதவர்களால இந்த ஞானத்தை பெற முடியும். அப்புறம் கட்டுப்பாடு, புலன் மனம் கட்டுப்பாடு இருக்கிறவங்களால இந்த ஞானத்தை பெற முடியும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அடுத்தது இந்த ஞானத்தை விநியோகிப்பவர் தான் எனக்கு மிக மிக பிடித்தமானவர் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ எல்லாருக்குமே நம்ம பிரச்சாரம் பண்ண வேண்டும்.
அடுத்து இது படிப்பவர்களுக்கும் இதுல நம்பிக்கையுடன் கேட்பவர்களுக்கும் உடைய பலன்களையும் நம்ம பார்த்தோம். அடுத்தது உன்னதமான மங்களம், அதாவது சஞ்சயனுடைய கடைசி 5 ஸ்லோகங்களையும் நம்ம பார்த்தோம். ஸோ சஞ்சயன் ஃபைனலா என்ன சொல்லி முடிக்கிறாரு? எத்திர எங்கெல்லாம் யோகேஸ்வர பகவான் இருக்காரோ அர்ஜுனன் இருக்காரோ அங்கெல்லாம் வெற்றியும் செல்வமும் இருக்கும். நிச்சயமாக இருக்கும். அசாதாரணமான வலிமை, நியாயம் எல்லாமே அங்க இருக்கும் அப்படிங்கறது கூட அவர் சொல்லிட்டார். ஓகேவா? தேங்க்யூ மாதாஜி. இன்னும் ஒண்ணு கேட்கணும். 18.66 நம்ம எப்படி வந்து இந்த ஞானத்தை வந்து நம்ம விநியோகிக்க வேண்டும்? ஓகே, 66 சர்வ 66 தர்மான் பிரத்யஜ்ய. அதுதான் இல்ல நமக்கு பிரபுஜி. இல்ல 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 bro, இல்ல மாதாஜி, 66 இல்ல, நான் தப்பா சொல்றேன். 18.68 இந்த பரமசிவன் பக்தரன் விளக்குவோனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகிறான். நீங்க எப்படி வந்து மத்தவங்களுக்கு விளக்க போறீங்க? உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? நீங்க எப்படிலாம் இதை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு? இப்போ சுபா மாதாஜி கை தூக்கி இருந்தாங்க, அவங்க வந்து எப்படி இந்த இதை பகவத்கீதை அவங்க சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க? பக்தர் டிவோட்டிஸ் அசோசியேஷன் அது மூலமா ஷேர் பண்றது மூலமா அந்த மாதிரி முன்னாடி கிளாஸ்ல அட்மிட் பண்றதுக்கு எல்லாரையும் கேட்கலாம். அதுக்கப்புறம் படிப்படி ஓகே உங்களுக்கு வந்து இதை சொல்லலாம். ஓகே சாது சங்க தட்ஸ் வாட் டிவோட்டிஸ் அசோசியேஷன், அதான் மாதாஜி சொன்னேன். சாது சங்கன் நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க? ஒருத்தவங்களோட ரிலேட் பண்ணி, அதாவது இன்னொரு ஒரு டிவோட்டியை கூப்பிட்டுட்டு வந்து நீங்க வந்து சாது சங்கத்துல இணைய வைப்பீங்க அப்படின்னு சொல்றீங்க, கரெக்டா? அதானே சொன்னீங்க சுபா மாதாஜி? ஒருத்தரையா அப்படி நமக்கு தெரிஞ்ச இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட் சர்க்கிள், ரிலேட்டிவ் சர்க்கிள் அதுல எல்லாம் கூப்பிட்டு இந்த பகவத்கீதையோட மெயின் இதை சொல்லிட்டு நீங்க இதுல ஜாயின் பண்ணா உங்களுக்கு உணர்வீங்கன்னு சொல்லி. அது ஒன் ஆஃப் த மெத்தடு. மற்றபடி எப்படின்னா புக்கு வாங்கி நம்ம கொடுக்கலாம் கிஃப்டா. கிஃப்டா கொடுக்கலாம். இன்னொன்னு நீங்க வந்து விநியோகிக்கலாம், டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். அதுதான் அந்த மாதிரி பண்ணலாம். ஓகே, சூப்பர் மாதாஜி. அது ஒண்ணு பண்ணலாம். மத்தவங்க ஒப்பீனியன் கேளுங்க. ஓகே, வேற யாராவது சொல்றீங்களா? பாகியலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தெரிஞ்சவங்களுக்கு சொல்லிட்டு தான் இருக்கிறேன் பிரபுஜி. நாங்க ஏற்கனவே சிஸ்டர்ஸ் 3 பேரும் இதுல இணைஞ்சிருக்கோம். சூப்பர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி பிரபுஜி. மற்றபடி நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இல்ல, நீங்க சொல்றீங்க கரெக்ட். நீங்க சொல்லி கொடுக்கணும்ல, நீங்க வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்றீங்க. அப்போ நீங்க சொல்லி கொடுக்கணும்ல. அது கொஞ்சம் ட்ரெயின் எடுத்துட்டு பண்ண வேண்டியது. திரும்ப திரும்ப நம்ம என்ன பண்ணணும்னா இத நல்லா படிக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் கோ த்ரூ பண்ணி தான் நம்ம அடுத்த ஆளுக்கு சொல்லி கொடுக்க முடியும். அதுதான் சூப்பர் மாதாஜி. அப்ப நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் நம்ம நல்லா படிக்கணுங்கிறது இருக்கு மாதாஜி. சீக்கிரம் படிச்சு நம்ம எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும். நம்ம திருப்பி திருப்பி படிச்சு அதை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கரெக்டா இருக்கணும், ஃபுல் ஃபிளெஜ்டா இருக்கணும். அதுக்கு தான் அடுத்த வாழ்க்கை. கரெக்ட். ஏன்னா நம்ம வந்து தப்பா சொல்லி கொடுத்துடக்கூடாது, கரெக்டா? அதனால நீங்க அப்படி சொல்றீங்க. ஏன்னா பிரபுபாதா வந்து உண்மை உருவில் சொல்லியிருக்கிறாங்க, நம்ம தப்பா புரிஞ்சுட்டு தப்பா சொல்லி கொடுக்கக்கூடாது, கரெக்டா? அதனால நீங்க அப்படி சொல்றீங்க. ஆனா கண்டிப்பா சீக்கிரமா நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும். நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணியிருக்கேன், தெரியுதா உங்களுக்கு? தெரியுது, இங்கிலீஷ்ல தெரியுது, இங்கிலீஷ்ல இருக்குது இல்லையா? ஓகே. பிரபுபாதாருடைய ஒன் ஆஃப் த லெக்சர் இது எங்க சொன்னாங்க நம்ம கடைசியில பார்க்கலாம். சைத்தன்ய சரிதாமிரதத்துல ஒரே ஒரு ஸ்லோகம் இருக்கு. பாரத பூமி தே மனுஷ்ய ஜன்ம ஹைல யாரா ஜன்ம சார்த்தகாரி கரா பர உபகார. One who has taken his birth as a human being in the land of India, Bharatavarsha, should make his life successful and work for the benefit of all other people. ஸோ யாரு இந்த பாரத வருஷத்துல இந்த இந்தியா நாட்டில் யார் ஒருத்தவங்க பிறந்திருக்கிறாங்களோ, ஹியூமன் பீயிங்கா மனுஷனா பிறந்திருக்கிறாங்களோ,
அவங்களுடைய வாழ்க்கையை எப்படி சக்சஸ்ஃபுல்லா ஆக்கணும் அப்படின்னா, மற்ற மக்களுக்காக நம்ம அவங்களுடைய நன்மைக்காக நம்ம வந்து வேலை பண்ணணும். ஸோ அவங்களுக்கு நம்ம ஏன் அப்படி மற்றவங்களுக்காக வேலை பண்ணணும்? நம்மளுக்கு வந்து இயற்கையிலேயே நம்மளுக்கு வந்து என்ன இருக்கு? ஆன்மீகம் இருக்கு. கரெக்டா? ஸோ அப்போ நம்ம இதை எல்லாருக்குமே சொல்லிக் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம பக்கத்துல இருக்கிற எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் சொல்லிக் கொடுக்கணும். அப்புறம் இந்தியா மட்டும் இல்லாம மற்ற எல்லா மக்களுக்குமே நம்ம இதை சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்ம சரௌண்டிங்ல இருக்கிற எல்லாருக்குமே நம்ம என்ன பண்ணணும்? இந்த ஞானத்தை வந்து சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ண வேண்டும். In every town and village of the world, the chanting of my name will be heard. ஸோ எல்லா நகரங்கள், எல்லா வில்லேஜ்க்கு, கிராமங்கள்லையும் இந்த உலகத்தில் உள்ள எல்லா நகரங்கள்லையும் கிராமத்துலையும் என்னுடைய நேம் உச்சாடனம் செய்யப்படும் அப்படின்னு என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது கூட பகவான் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அப்போ அதுக்காக நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்? நம்மளுடைய வேலைகளை செய்ய வேண்டும். ஸோ இப்போ நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட நம்ம தேவையில்லாம பேசுறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்து இன்னைக்கு நாங்கள் வந்து பகவத்கீதை இது பண்றோம், இன்னைக்கு ஆடி வெள்ளியா இருக்கு, அதனால நாங்கள் பகவத்கீதை 10வது சாப்டர் படிக்கலான் இருக்கோம் அப்படின்னு நீங்க சும்மா கூப்பிட்டுட்டு பகவத்கீதை 10வது சாப்டர் மட்டும் நீங்க படிச்சுட்டு பிரசாதம் அவங்களுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அவங்களுக்கு விநியோகிக்கலாம். கரெக்டா? அப்புறம் அவங்கள்ட்ட நீங்க என்ன பண்ணலாம்? நீங்க வந்து படிக்கும் போதே அவங்களுக்கு தெரியலாம், பத்தியா இவங்க நம்ம கூட தானே வம்பு பேசிட்டு இருந்தாங்க, திடீர்னு எப்படி இவங்களுக்கு பகவத்கீதை ஸ்லோகம்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அவங்க வந்து என்ன பண்ணலாம்? ஒரு சில டைம் ஆச்சரியப்பட்டு அவங்க கூட என்ன பண்ணலாம்? பகவத்கீதை படிக்க வரலாம். நீங்க மாறி போயிடக்கூடாது. நம்ம எல்லாரும் மாறி அவங்கள மாதிரி வம்பு பேச திருப்பி போயிடக்கூடாது. அவங்க கரெக்ட் இல்லையா? அதனால அவங்க வந்து நம்மளை வந்து மாறணும், அவங்க மாறி வரணும் அப்படிங்கிறத நம்மளுடைய ஏமா இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே கூப்பிட்டு நம்ம என்ன பண்ணலாம்? சும்மா அவங்களுக்கு வந்து ஸ்லோகங்கள் படிக்க வைக்கலாம். நமக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை படிக்க வைக்கலாம். அதோட அர்த்தத்தோட, பிரபுபாதா எழுதியிருக்கிற அர்த்தத்தோட நம்ம படிக்க வைக்கலாம். இதை நம்ம எல்லாரும் பண்ணலாமா? பண்ணலாம் பிரபுஜி. ஆனா அவங்களுக்கு அந்த விருப்பத்தை எப்படி வர்றது பிரபுஜி? அதுதான் பெரிய கொஸ்டின் இல்லையா? ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் வரும். ஆல் ஆஃப் அ சடன் எப்படி வரும்? ஆல் ஆஃப் த சடன் வராது. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நம்ம என்ன பண்ணா, நம்ம பகவத்கீதை நாங்கள் படிக்க போறோம், இந்த இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான நாளாக இருக்கிறது, அதனால நாங்கள் படிக்கலான் இருக்கோம், இன்னைக்கு ஏகாதசியா இருக்கிறதுனால எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் நாங்கள் படிக்க போகிறோம், நீங்கள் எல்லாம் வாங்க. படித்தாங்க மண்டபத்தில். இன்னைக்கு பகவத்கீதை டியூட்டி சாட்டர்டேங்கிறதுனால கிருஷ்ணர் படித்தாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு இது ஆர்கனைஸ் பண்ணி நீங்கள் பண்ணலாம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து பிரபுபாதா சொன்ன அறிவெல்லாம் அவங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லி கொடுக்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நம்ம வீட்டுல இருக்கிற ஆட்களை முதல்ல நம்ப வைக்கணும் பிரபுஜி. அதுதான் நானும் சொல்றேன். அவங்கள நம்ப வைக்கிறதா பிரபுஜி. நீங்க என்ன புதுசா பண்றீங்க? பிரசாதம் சாப்பிடதான் சாப்பிடுவேன்றீங்க, எங்க வீட்டுல சாப்பிட மாட்டேன்னு சொல்றீங்க. எல்லாம் பண்றோம்னு சொன்னா பரவாயில்ல. பிரசாதம் சாப்பிடதான் மாறும்னு சொல்லியிருக்காங்களே. பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு வேற. ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டா எல்லாம் நடந்துடுமான்லா சொந்த ரிலேஷனே கேக்குறாங்க பிரபு. ஆமா நடக்கும் அப்படின்னு சொன்னேன் பிரபுஜி. தேவையில்லாததை எடுத்துட்டு தேவையானதை கொடுப்பாரு பகவான். இப்ப தெரியாது உங்களுக்கு, பின்னாடி தெரியும். அப்படி எல்லாம் சொல்லி அவங்கள தாமோதர ஆராத்தி பண்ண வைக்கிறதுக்குள்ளேயே பெரிய போராட்டமா இருந்துச்சு. எதுக்கு பண்ண சொல்றீங்கன்னா அவங்கள முதல் நம்ப 2 பேரை மாத்திட்டேன் பிரபுஜி. தங்க ஒருத்தி, தம்பி ஒருத்தர், 2 பேரையுமே பாகவதம் புக்கெல்லாம் கூட வாங்க வச்சுட்டேன். இது கொஞ்சம் கொஞ்சமா தான் பிரபுஜிமா. எங்க அம்மா ஏற்கனவே இருக்காங்க, இனி ஒரு 2-3 பேரை மாத்தணும். அது மாத்துறதுக்குள்ள எனக்கு தெரியல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ நம்ம எல்லாருமே ட்ரை பண்ணுவோம் மாதாஜி, ஓரளவுக்கு ட்ரை பண்ணுவோம். மாறாதோ அவங்க கையில இருக்கு. கரெக்டா? ஸோ நம்ம எல்லார்ட்டையுமே அந்த உணர்வு இருக்கு, ஆன்மீக உணர்வு இருக்கு. ஸோ தூய பக்தர்களால் அதை மாற்ற முடியும். அப்போ ஃபர்ஸ்ட் நம்மளும் தூய பக்தர்கள் ஆகணும். ஸோ நம்ம தூய பக்தர்கள் ஆக அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்? அவங்களையும் தூய பக்தர்களாக ஆக்கிறதுக்கு வாய்ப்பு பண்ணலாம். ஒரு என்னதான் முயற்சி செஞ்சாலும் அவங்களால முடியல அப்படின்னா நம்ம விட்டுட்டு அடுத்த ஆளை ட்ரை பண்ண வேண்டியதான் மாதாஜி. அவங்களுக்குள்ள இருக்கிற கிருஷ்ண பகவான் எப்ப வீழ்ச்சிக்கிறாரோ அப்பதான் அவங்களால வர முடியும். சில பேர் வந்து கால அவகாசம் கேக்குறாங்க பிரபுஜி, அந்த மாதிரி இருக்காங்க. ஒன்னு பார்க்கும்போது இந்த அளவுக்கு வந்து இந்த பகவத்கீதை ஸ்லோகம் எல்லாம் படிச்சு இந்த கதையெல்லாம் கேட்கறதே பெரிய விஷயமா. அப்ப நானே கேட்கறதே எனக்கே பெரிய விஷயமா இருக்குது பிரபுஜி.
ஆமா மாதாஜி. நம்ம எல்லாருமே வந்ததுக்கு வந்து யாரோ ஒரு பக்தர்கள் நமக்கு செஞ்ச கருணை தான் மாதாஜி. ஏன்னா கருணை. அவங்க தான் கண்டிப்பா கண்டிப்பா. அவங்க தான் ஃபர்ஸ்ட் இந்த நம்ம ஸ்லோகம் எல்லாம் எப்படி நம்ம ரிசர்ச் வாயில நம்மளால பண்ண முடிஞ்சது, கம்ப்ளீட் பண்ண கரெக்ட். முடிஞ்சது ஒரு கிளாஸஸ் எல்லாம். ஃபர்ஸ்ட் கரெக்ட் இந்த மாதாஜி. ஸ்லோகம் எல்லாம் எப்படி நம்மளால படிக்க முடியும், எப்படி நம்ம வாயில நுழையும் அப்படின்னு எல்லாம் கொஞ்சம் நாள் விட்டது உண்டு. அதுக்கப்புறம் இத நம்ம படிச்சு அது ஒரு பகவானோட கருணையினாலதான் இந்த அளவுக்கு வந்தது. இதுவே பெரிய விஷயமா இருக்குது எனக்கு. இப்ப எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிச்சு. வால்மீகி அப்படி பார்த்தா மராமரா சொல்லியே அவர் வந்து ராமாயணம் எல்லாம் எழுதினாருன்னு சொல்றாங்க. ஸ்லோகம் இல்லாம படிச்சாரு அவரு. திருடனா இருந்து அப்புறம் மாறினாருன்னு சொல்றாங்க. அது சக்தி, அவ்வளவு சக்தி இருக்குன்றத நம்பணும் பிரபுஜி. முதல் நம்பிக்கைதான். குறைஞ்சபட்சம் நம்ம வந்து மத்தவங்களும் ஒரு மாலையாவது சொல்ல வைக்கணும். அதாவது யாருக்கு வந்து அந்த நம்பிக்கை இருக்கோ, நம்பிக்கை இல்லாதவங்கள்ட்ட விட்டுருங்க மாதாஜி. ரொம்ப நம்ம ட்ரை பண்ண வேண்டாம். குறைஞ்சபட்ச நம்பிக்கை இருக்கிறவங்கள்ட்ட நம்ம வந்து மாலை சொல்ல வைக்கலாம், நாமங்களை சொல்ல வைக்கலாம். சுபா மாதாஜி, ஏதோ நீங்க உங்களுடைய பாயிண்ட் அது சொல்றீங்க. என்னன்னா, நான் எப்படி பண்ணேன்னா, குட்டி புக்கு, அந்த 20 rupees புக்கு வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சு இன்ட்ரெஸ்ட் கிரியேட் பண்ணி அந்த மாதிரி நிறைய பேரை பகவத்கீதை படிக்க வைக்கிறதுக்கு கொண்டு வர முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த பகவத்கீதை புக்கு வாங்கி கொடுத்தேன். அப்போ அது ரொம்ப இதாவே அக்செப்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை சூப்பர் மாதாஜி. இப்போ நம்ம இன்னொரு வேலை இருக்கு. இப்போ நீங்க பகவத்கீதை வாங்கி கொடுக்குறீங்க, நிறைய பேருக்கு டொனேட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்கள வந்து இந்த பகவத்கீதையெல்லாம் படிக்கிறாங்களா, ஸ்ரீமத் பாகவதம்லாம் படிக்கிறாங்களா அப்படிங்கறதையும் நீங்க ட்ராக் பண்ணணும். அது ஆனா அவங்க கன்னடால வாங்கி கொடுத்துருக்கேன். இல்ல அவங்க படிக்கிறாங்களா படிக்கலையா அப்படிங்கறத நீங்க அப்பப்போ நீங்க செக் பண்ணிக்கணும். இன்னைக்கு ஏன்னா சாண்டிங் அவங்க பண்ணா கூட நீங்க என்ன பண்றீங்க கையில அப்படி கேட்டாங்க இன்னைக்கு கூட என்ன பார்த்து. அது என்ன சொல்றீங்க, என்ன பண்றீங்க, அதெல்லாம் கேட்டாங்க அவங்க என்கிட்ட இன்னைக்கு. நீங்க நான் ஒரு டிராவல் தடவை அந்த பண்ணும்போது மந்திரத்தை சொன்னோன்னா அவங்க லிசன் பண்ணாங்க. அத இந்த மாதிரி சொல்லணுமா, அந்த மாதிரி எல்லாம் இன்னைக்கு என்னைய கேட்டாங்க காலையில அவங்க பார்த்து. அவங்களுக்கு நான் கன்னடால புக்கு வாங்கி கொடுத்தேன் பகவத்கீதை. அவங்க ரிட்டையர்ட் ஆனோன்னா நான் இப்ப வீட்டுல உட்காந்து அவங்க படிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அது இது எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம எங்க போனாலுமே நம்ம மாலை பையோட கொண்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு சில பேர் கேட்கலாம், நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்கலாம். அப்போ நம்மளுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். கரெக்டா? அப்போ அந்த டைம்ல வந்து நம்ம வந்து பகவத்கீதையை பத்தி பேசலாம், கிருஷ்ணரை அப்புறம் பத்தி ஏன் பேசலாம். பண்றீங்க, அது எதுக்கு பண்றீங்க அப்படி கேக்குறாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு ஆன்சர் தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ 8 மணிக்கு வந்து பக்தி சதாச்சார் வகுப்பு ஆரம்பிக்கிறது. ஸோ பக்தி சதாச்சார் வகுப்பு எதுக்காக? இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் கொஸ்டின்ஸ்லாம் வந்து ஆன்சர் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பா 8 மணி கிளாஸ்க்கு வந்து சீக்கிரமா நீங்க அட்டன் பண்ணுங்க. ஓகேவா? மெயினா இந்த சாண்டிங் பிரபுஜி கேக்குறாங்க எல்லாரும். இந்த சாண்டிங் ஏன் பண்றீங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நீங்க அன்னைக்கு நீங்க இதுக்கு முன்னாடி உள்ள கிளாஸ்ல அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. தெரியலன்னா அப்பவே நீங்க அந்த டைம்ல மாதாஜிட்ட ப்ராக்டிக்கல் கொஸ்டின்ஸ்லாம் நீங்க கேட்கணும். ஏன்னா எல்லாருக்கும் என்ன மாதாஜி? ஹலோ, சொல்லுங்க மாதாஜி. நம்மள வரவே இல்லை இன்னைக்கு. ஏதாவது அட்வைசஸ் கொடுங்கம்மா நீங்க. வேற என்ன சொல்ல மாதாஜி? நீங்க தான் சொல்லணும். இப்போ நாங்க வந்து கிளாஸஸ்லாம் எப்படி முடிஞ்சிருந்துச்சு? சூப்பர், எக்ஸலண்ட், எக்ஸலண்ட். நல்லா இருந்தது பிரபுஜி, கிளாஸ் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கிளாஸஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் ஓகே மாதாஜி. அப்புறம் ஒரு விஷயம் பிரபுஜி, இன்னைக்கு தேன்மொழி மாதாஜி வந்திருக்காங்க. அவங்களோட 2 கிட்ஸ் கேர்ள் பேபி இருக்காங்க. அவங்க வந்து அந்த கிட்ஸ் கிளாஸ் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க இன்னைக்கு வந்திருக்காங்க. அதான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். அதுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அதே மாதிரி எங்களுக்கு இந்த குவிஸுக்கு வந்து சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு இன்டிமேஷன் மெசேஜ் போட்டுருங்க, நாங்க அதை ஃபாலோ பண்ணிக்கிறோம். பிரபுஜி, நீங்க தேன்மொழி மாதாஜி நம்பர் வாங்கி அவங்களுக்கு எப்ப அந்த செஷன் அப்ப கொடுத்துருங்க. அவங்க லிங்க் கேட்டிருக்காங்க பிரபுஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. லைவ் போயிட்டு இருக்கு பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தருभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय.